ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரீஷ்மாஸ் கிராஃப்ட் குக். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கார்ட்போர்டில் ஒரு க்ளே ஆர்ட் தான் வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் எந்த க்ளே மோல்ட்ஸ், க்ளே கட்டர்ஸ் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ண போகிறோம். பார்க்குறதுக்குமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஃபெவிகால் வந்து கம்மியாக ஆட் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் நிறைய எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் வாட்டர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து A4 ஷீட் சைஸ்க்கு ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கார்ட்போர்ட் ஃபுல்லாக வந்து இந்த ஃபெவிகால் வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணிக்க போகிறோம். ஓகே, அந்த கார்ட்போர்டுக்கு சைட்ஸில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்கும்ல, அதுவுமே தெரியாத மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டு கவர் பண்ணிட்டேன். இதே மாதிரி கார்ட்போர்ட் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் காயட்டும். நெக்ஸ்ட்டு வந்து க்ளே எடுத்துக்கலாம். க்ளேலேருந்து இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே பால் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அந்த பாலில் வந்து எந்த வடிப்பும் இருக்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பால் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்து 6 பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஒரு பால் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பால் பெருசாக இருக்கணும். அந்த பெரிய பாலை விட 6 பால் வந்து கொஞ்சம் சின்னதாக ரெடி பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் க்ளே எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு தட்டையாக ஒரு பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். நம்ம ஃபிங்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா தட்டையாக கிடச்சிரும். இப்போ அந்த பீஸ்க்கு சென்டரில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு பெருசாக பால் ரோல் பண்ண சொன்னீங்கல்ல, அந்த பாலை வந்து சென்டரில் வந்து நான் ஒட்டிக்கிறேன். இப்போ அந்த பெரிய பாலை சுற்றிலும் அந்த சின்ன சின்ன பால்ஸ் எல்லாத்தையும் ஒட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ளார் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மோல்டு இல்லாமல் நம்ம கையிலேயே வந்து ஃப்ளார் வந்து ரெடி பண்ணுறோம். நான் வந்து 6 பட்டல்ஸ் இருக்க மாதிரி ஃப்ளார் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பால்ஸையுமே ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எல்லா பாலும் ஒன்றா கனெக்டாக இருக்கணும். ஸோ தட் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒன்றா எல்லாத்தையும் வந்து நல்ல கேப் இருக்கக்கூடாது. எல்லாமே நல்லா ஜாயினாக இருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பூ ரெடி ஆகிடுச்சு. அந்த பூவில் சின்ன சின்ன டெக்ஸ்சர்ஸ் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய டெக்ஸ்சர்னால ரொம்ப சிம்பிளாக தான் கொடுக்க போகிறேன். சிசர் எடுத்துகிட்டு அந்த ஒவ்வொரு பெட்டலுக்கு சென்டர்லேயுமே வந்து ஒரு லைன் மாதிரி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஃப்ளார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃப்ளார் எனக்கு சீரியஸ்லி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து எல்லா க்ளே கிராஃப்ட்டுக்குமே வந்து மோல்டு தான் யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கிறனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இப்போ பூ ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இலை ரெடி பண்ணணும். இலைக்குமே கொஞ்சம் க்ளே எடுத்துகிட்டு அதை ரோல் பண்ணிவிட்டு லீஃப் ஷேப்புக்கு ஒரு நைஃப் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த லீஃபில் வந்து டெக்ஸ்சர் கொடுக்கணும். அதுக்குமே சேம் நான் அந்த நைஃப் யூஸ் பண்ணியே டெக்ஸ்சர்ஸ் வந்து ட்ராப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் எல்லாமே வந்து நான் ட்ராப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ லீஃப் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொடி மாதிரி ஒரு பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக க்ளே எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையிலேயே ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த மாதிரி நீளமாக ஒரு ரோப் மாதிரி ஒரு பீஸ் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பூ, இலை, கொடி எல்லாமே ரெடி. வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் கவர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த கார்ட்போர்ட் சைட்ஸில் வந்து நான் மாஸ்கிங் டேப் போட்டு கவர் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே ஆப்ஷனல் தான். நீங்கள் டேரெக்டாக கார்ட்போர்டில் இந்த ஆர்ட் வந்து பண்ணலாம். டிஷ்யூ பேப்பர்லாம் ஒட்டணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு கொஞ்சம் பார்டர்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் வந்து மாஸ்கிங் டேப் போட்டு கவர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கை ப்ளூ கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பெயிண்டில் வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிவிட்டேன். இதே மாதிரி இந்த கார்ட்போர்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ கலர் வந்து பெயிண்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கார்ட்போர்டுக்கு மேலே நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் வந்து பேஸ்ட் பண்ணணும். நிறையா ஸ்டிக்ஸ்லாம் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6 ஸ்டிக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த கார்ட்போர்டுக்கு கீழே கொஞ்சம் கேப் விட்டு இந்த 6 ஸ்டிக்கையும் அசம்பிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி தான் ஒட்டுறேன். நீங்கள் க்ளூ கன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கீழே ஃபுல்லாக ஸ்டிக் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டிக்ஸுக்கு மேலே வந்து ஒரு 4 ஸ்டிக் வந்து ஒட்டணும். ஃபஸ்ட்டு மேலே 2 ஸ்டிக் ஒட்டுங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டிக்கோட சைட்ஸில் இந்த கர்வ்டாக இருக்கும்ல, அதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு மேலே 2 ஸ்டிக் ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி கீழே 2 ஸ்டிக் வந்து ஒட்டிக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எல்லாத்தையுமே ஒட்டியாச்சு. இப்போ இது பார்க்கறதுக்கு ஒரு கேட் மாதிரி இந்த ஃபார்ம்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்டுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸுக்கு சைடில் கார்னரில் வந்து அந்த கொடியெல்லாம் ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கொடி ஒட்டிட்டு அந்த பெரிய கொடியிலேருந்து சின்ன சின்ன கொடி போகிற மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ கொடி ஒட்டியாச்சு. இப்போ இந்த கொடியிலேருந்து நிறையா பூ வந்து வளர்ந்து போகிற மாதிரி ஒட்ட போகிறோம். நம்ம ரெடி பண்ணியிருக்க பூ எல்லாத்தையுமே ஒட்டிக்கலாம். நான் வந்து ஒரு 10-11 பூ கிட்ட ரெடி பண்ணியிருக்கேன். அது எல்லா பூவுமே நான் அசெம்பிள் பண்ணிக்கிறேன். இந்த கிராஃப்ட்டுக்கு வந்து பூ வந்து நிறையா ஒட்டணும், லீஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஒட்டணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எல்லா பூவுமே ஒரே சைஸில் பண்ண வேணாம், ஒரு பெரிய பூ ஒன்று சின்ன பூ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பூ எல்லாத்தையும் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லீஃப் எல்லாத்தையுமே ஒட்டிக்கலாம். நான் ஒரு 2-3 லீஃப்க்கு மட்டும் பெயிண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து எல்லாத்தையுமே அசெம்பிள் பண்ணதுக்கப்புறமா நம்ம லீஃபில் எங்கள் பெயிண்ட் பண்ணையில் பூலெல்லாம் பட்டுரும், க்ரீன் கலர் பூலெல்லாம் பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக பெயிண்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா விட்டுட்டேன், ஃபுல் லீஃப்க்கு மட்டும் தான் பெயிண்ட் பண்ணேன். இப்போ வந்து இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டுட்டேன். நான் ஈவினிங் பண்ணேன். தென் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இதுக்கு வந்து இப்போ நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். நல்லா க்ளே எல்லாமே காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பூவெல்லாம் ஒட்டிட்டோம் ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து ரொம்ப பிளாங்காக இருக்குல்ல, அந்த சைடில் வந்து நான் பட்டர்ஃப்ளைஸ் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். என்கிட்ட மோல்டு இருந்துச்சு. ஸோ நான் மோல்டில் தான் அந்த பட்டர்ஃப்ளை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். என்னடா ஃபஸ்ட்டு வந்து மோல்டு இல்லாமல் தான் அதை கிராஃப்ட் பண்ண போகிறேன்னு சொன்னாலே இப்போ எதுக்கு பட்டர்ஃப்ளை பண்ணியிருக்கான்னு பார்க்காதீங்க. அந்த பிளாங்க் ஸ்பேஸ் இருக்குல்ல, அங்கே வந்து நீங்கள் ஸ்வீட் ஹோம்னு எழுதிக்கலாம். அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரில தான் பண்ணேன். அதுக்கப்புறமா பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, 3 பட்டர்ஃப்ளை ரெடி பண்ணி பறந்து போகிற மாதிரி நான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து 3D அவுட்லைனர்ஸில் வந்து பட்டர்ஃப்ளை வரையலாம், இல்லை பேர்டு வரையலாம். அதேமாதிரி பெயிண்டில் கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து ஸ்வீட் ஹோம்னு ஆல்ரெடி சொன்னேன்ல, அந்த மாதிரி ஸ்வீட் ஹோம்னு கொஞ்சம் நல்லா ஸ்டைலிஷாக எழுதிட்டு அங்கேயே ஒரு 2 பூ கூட ஒட்டினீங்கனாலும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஓகே, இந்த பட்டர்ஃப்ளை தான் ஒட்டணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் அந்த இடத்துல வந்து வேறு ஐடியாஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அப்படியே பிளாங்காக விட்டாலும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். இப்போ வந்து இந்த ஃப்ளார்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நான் லைட் பிங்க் கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன், பேபி பிங்க் கலரு. அது சென்டரில் இருக்க அந்த பால் மட்டும் நான் பெயிண்ட் பண்ணல, அங்கே மட்டும் நம்ம வேறு கலர் பண்ணிக்கலாம். அங்கே வந்து நான் ஒரு எல்லோ கலர் வந்து நான் பெயிண்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து எல்லோ கலருமே பெயிண்ட் பண்ணியாச்சு இந்த ஃப்ளார்க்கு சென்டரில். நெக்ஸ்ட்டு வந்து லீஃப்க்கு வந்து நான் லைட் க்ரீன் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ லீஃப் கலருக்கு லைட் க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணியாச்சு. அந்த கொடி இருக்குல்ல, அதுக்கு வந்து நான் டார்க் க்ரீன் கலர் வந்து பெயிண்ட் பண்ணுறேன். நீங்கள் அந்த கொடிக்கு வந்து ப்ரௌன் கலர் கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம். அதுவே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பட்டர்ஃப்ளைக்கு வந்து பெயிண்ட் பண்ண போகிறேன். இந்த பட்டர்ஃப்ளைக்கு வந்து டார்க் ஆரஞ்சு கலர் வந்து நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பட்டர்ஃப்ளை பேஸ்ட் பண்ணுறதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே பிளாங்க் ஆட்டால் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைனா உங்கள் நேம் கூட நீங்கள் எழுதிக்கலாம் அந்த ஸ்பேஸில். ஓகே, இப்போ வந்து டார்க் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணிட்டு லைட்டாக வந்து கோல்டன் கலர் யூஸ் பண்ணி அதை ஹைலைட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த கிராஃப்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ கடைசியாக வந்து இதுக்கு மேலே வந்து நான் வார்னிஷ் அப்ளை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கிராஃப்ட் வந்து முடிஞ்சது. க்ளே ஆர்ட் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. சீரியஸ்லி எனக்கு அந்த ஃப்ளார்ஸ் நான் பண்ணோம்ல, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த க்ளே கிராஃப்ட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் மோல்டு தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அப்படி உங்கள்கிட்ட மோல்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ளார் பண்ணி பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது கடைசியில் வந்து வார்னிஷ் பண்ணதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா ஷைனிங்காக இருந்துச்சு. வாலில் ஹேங் பண்ணதுக்கப்புறமா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா இந்த ஃப்ளார் லீஃப்க்கெலாம் பெயிண்ட் பண்ணல நீங்கள் வந்து மெட்டாலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போவுமே பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அண்ட் உங்ககிட்ட க்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராஃப்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச். பை.